வணக்கம் தமிழா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ரெஃப்ரிஜிரேட்டரோட ஒரு விமர்சனம். ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு ஒரு அத்தியாவசியமான ஒரு ஹோம் அப்ளையன்ஸ் ஆயிடுச்சு. ஒரு வீட்டுக்கு கண்டிப்பாக ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கிறது ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு அப்ளையன்ஸ். இன்னைக்கு நாம ஒரு ஃப்ரிட்ஜை பற்றி பார்க்க போகிறோம். ஹாயரோட ஒரு ஃப்ரிட்ஜ். ஹாயர் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரஸ்டட் கம்பெனி. அவங்க பல ஹோம் அப்ளையன்ஸ் ப்ராடக்ட் கேட்டகரியில் இருக்காங்க. அவங்களோட ஒரு ஃப்ரிட்ஜ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃப்ரிட்ஜ் வாங்க போகிறீங்கன்னா அது ஒரு பெரிய கடல் மாதிரி. சிங்கிள் டோர் இருக்குது, டபுள் டோர் இருக்குது, ட்ரிபிள் டோர் இருக்குது, பல லிட்டர்ஸ் இருக்குது. ஸோ இதில் நிறைய விஷயங்கள் ஃப்ரிட்ஜில் இருக்குது. எங்கிட்ட இருக்கிற மாடல் பார்த்தீங்கன்னா 358 லிட்டர்ஸ் மாடல். இது பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு 3-4 பேர் இருக்கவங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு ஃப்ரிட்ஜாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. மேலே ஒரு ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட் இருக்குது, கீழே ஃப்ரிட்ஜ் இருக்குது. இந்த ஹாயர் ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் ஃப்ரிட்ஜ். இப்போ நீங்கள் ஏசியில் இன்வெர்டர் ஏசி பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ரெஃப்ரிஜரேட்டர்ஸில் கம்ப்ரஸர் இன்வெர்டர் டெக்னாலஜியில் வருது. ஸோ அது உங்களுக்கு பவர் எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஹாயர் ஃப்ரிட்ஜ்லேயும் இன்வெர்டர் கம்ப்ரஸர் யூஸ் பண்ணுறாங்க, டுவல் ஃபேன் டெக்னாலஜியும் யூஸ் பண்ணுறாங்க, ட்ரிபிள் இன்வெர்டர் டெக்னாலஜின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதிகமான பவர் எஃபிஷியன்சி கிடைக்கும் உங்களுக்கு இந்த ஃப்ரிட்ஜில். ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பாடியில் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்டில் உங்களுக்கு மிரர் ஃபினிஷ் இருக்குது. ஸோ ஒரு டஃப் அண்ட் கிளாஸ் மிரர் ஃபினிஷ் உங்களுக்கு ஃப்ரண்டில் தராங்க. ஃபினிஷ்லாம் நல்லா இருக்குது. ஸோ இந்த ஃப்ரிட்ஜில் உங்களுக்கு இந்த லாக் ஃபீச்சரும் இருக்குது. ஸோ இந்த 2 டோரும் இதன் மூலமாக நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம் ஒரு கீழே. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10-in-1 கன்வெர்ட்டிபிள் ஃபீச்சர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேஜிக் கூலிங் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்னங்கிறத இப்போ நான் காண்பிக்கிறேன். கீழே இந்த ஃப்ரிட்ஜ் கம்பார்ட்மெண்ட்டை இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா பின்பக்கம் உங்களுக்கு ஒரு நாப் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் கம்பார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு 1 டிகிரியிலேருந்து 7 டிகிரி வரைக்கும் நீங்கள் ரேஞ்ச் இருக்குது. ஸோ 1 டிகிரி, 2 டிகிரி, 3 டிகிரி, 4 டிகிரி, 5 டிகிரி, 6 டிகிரி, மேக்ஸிமம் 7 டிகிரி. அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது ஃப்ரிட்ஜ் கம்பார்ட்மெண்ட்டில். ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாப் இருக்குது, அதை நீங்கள் டர்ன் பண்ணலாம். இதுலேயே உங்களுக்கு 5 டிகிரியிலேருந்து -24 டிகிரி வரைக்கும் உங்களுக்கு ரேஞ்ச் கிடைக்குது. எனக்கு இதை ஃப்ரீசராக யூஸ் பண்ணான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 5 டிகிரி கூட நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அப்புறம் -7, -12, -15, -18, மேக்ஸிமம் -24 டிகிரி வரைக்கும் உங்களுக்கு டெம்பரேச்சர் செட் பண்ணலாம் இதில். ஸோ இது 358 லிட்டர்ஸ் ஃப்ரிட்ஜு. டெப்த் நல்லா இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்லைடிங் ஷெல்ஃப் தந்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் மில்க் பேக்கெட்லாம் போட்டு வைக்கலாம். அதுக்கு கீழே 2 ட்ரே இருக்குது. டஃப் அண்ட் கிளாஸில் பண்ணியிருக்காங்க. இதை ஹைட் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, பட் 2 ட்ரே வச்சுருக்காங்க. ஸோ அதில் நீங்கள் பாத்திரம் எல்லாத்தையும் நீங்கள் வச்சுக்கலாம். வெயிட் தாங்கும். அதுக்கு கீழே ஒரு ஃப்ரூட் பாக்ஸ்னு ஒன்று இருக்குது. அதுக்கு கீழே ஃப்ரெஷ் பாக்ஸ்னு ஒன்று தந்திருக்காங்க. அப்புறம் சைடில் பார்த்தீங்கன்னா டோரில் பாட்டில் ஹோல்டர்ஸ் வந்திருக்காங்க. நல்ல பெரிய பாட்டில்லாம் அதில் நீங்கள் ஸ்டாக் பண்ணலாம். எக் ட்ரேயும் ஒன்று தந்திருக்காங்க. இப்போ ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரே மிடில் இருக்குது. ஸோ மேலேயும் கீழேயும் நீங்கள் பார்ட்டிஷன் பண்ணது மாதிரி வச்சுருக்காங்க. அதில் ஐஸ் ட்ரேயும் இதில் நீங்கள் வச்சுக்கலாம். ஐஸ் ட்ரே யூஸ் பண்ணாத நேரம், அதாவது எனக்கு இப்போ ஐஸ் ட்ரே நான் அளவு யூஸ் பண்ண மாட்டேன்னு நினச்சிங்கன்னா அதை எடுத்து நீங்கள் வெளியே வச்சுக்கலாம். ஃபுல் ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட் உங்களுக்கு இதில் கிடைக்குது. ஸோ இந்த டாப் பாக்ஸில் இந்த டோர்லேயும் கூட பார்த்தீங்கன்னா 2 ஹோல்டர் தந்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் மசாலா பாக்கெட்டு, சின்ன பாட்டில் அதெல்லாம் இதில் வைக்கலாம். இப்போ இந்த ஐஸ் ட்ரே ஐஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ எளிதாக நீங்கள் இதில் ஐஸ் எடுத்துடலாம். 1 ஹவரில் உங்களுக்கு ஐஸ் ரெடி ஆகிரும் இந்த ஃப்ரீசர் பாக்ஸை வச்சிங்கன்னா. இப்போ இதில் டூவல் ஃபேன் டெக்னாலஜி இருக்குன்னு சொன்னீங்களா, அது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஃப்ரிட்ஜை உதாரணத்துக்கு ஒரு 0 டிகிரியில் செட் பண்ணிக்கோங்க. இப்போது மில்க்குக்கு அதிகமான கோல்டு வேணும், ஃப்ரூட்ஸுக்கெலாம் சில்னஸ் குறைவாக இருந்தால் போதும். ஸோ இது உங்களுக்கு ஃபேன் காற்று சுழற்சி மேல் பக்கம் மில்க்குக்கு அதிகமாக கோல்டு வருது, கீழே ஃப்ரூட் பாக்ஸு கொஞ்சம் சில்னஸ் கம்மியாக வருது. அதை ரேஞ்சை கண்ட்ரோல் பண்ணுது இந்த டூவல் ஃபேன் டெக்னாலஜி மூலமாக. இப்போ ஃப்ரிட்ஜுக்கு வேரண்டி ரொம்ப முக்கியம் இல்லையா. ஸோ இதுக்கு 10 இயர்ஸ் வேரண்டி தராங்க. கம்ப்ரஸர் மற்றும் இந்த ஃபேன் இன்வெர்டர் மோட்டருக்கு 10 இயர்ஸ் வேரண்டி உங்களுக்கு இதில் கிடைக்குது. ஸோ இது ஹாயரோட ஃப்ரிட்ஜ். இதோட விலை பார்த்தீங்கன்னா எம்ஓபி 48,000 வருது. பட் நீங்கள் கடைகளில் போய் வாங்கும்போது விலைகள் மாறும். ஸோ போய் நீங்கள் கடையில் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன கமெண்ட் சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணிங்கன்னு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுதல் தமிழில் பேசு, டெக் தமிழா பாரு.